ஹாய் ஹலோ வெல்கம் மக்களே. நான் தான் உங்கள் ஆஃப்டர்நூன் vlogs. எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா மேட்டுப்பாளையம் டு ஊட்டி போகிற ரோட்டில் எக்ஸ்காட்டிக் பேர்ட்ஸ் பார்க்குன்னு சொல்லி சூப்பராக ஒரு பேர்ட்ஸ் பார்க் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அங்கே நல்ல அழகழகான பேர்ட்ஸு, நிறைய ரேட்டல்ஸு, அப்புறம் நிறைய விதவிதமான ஸ்நேக்ஸ் எல்லாம் வச்சுருக்குறாங்க. குழந்தைங்களுக்கு கூட்டு போய் நல்லா என்ஜாய்மெண்ட் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த விளையாட போகிற டூரிஸ்ட்டுக்கு இது ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு பிளேஸாக இருக்கும். இந்த பார்க்குள்ளே ஒரு ஆளுக்கு டிக்கெட் வந்து 100 ரூபா மட்டும்தான், 100 ருபீஸ் மட்டும்தான். கண்டிப்பாக போகிறவங்க நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். இதை கண்டிப்பாக விசிட் பண்ணி பார்க்காம போயிடாதீங்க. நல்ல ஒரு பேர்ட்ஸ் பார்க் இது, நல்லா சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், பெல் பட்டனை கண்டிப்பாக அமுத்தாமல் போயிடாதீங்க. சப்போர்ட் பண்ணுங்கள்.